மக்களே, இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் காய்ச்சறதுல முக்கியமான அந்த எண்ணெய்க்குரிய பதம் அப்படிங்கிறத எங்கள் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டதில் முக்கியமானது என்ன தெரியுங்களா? மூலிகைகளை அதிக நேரம் நம்ம காய்ச்சவே கூடாது. அதோட ஸ்ட்ரென்த்தே போயிடும். இதை நிறைய பதிவுகளில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொரியர் சேஃப்காக மட்டுமே நான் இந்த மாதிரி பாட்டிலில் அனுப்புகிறேன். 250 ml ஜூன் 1 and 2 ஆஃபர் போட்டிருந்தேன் இல்லையா, அதற்கான ஒர்க்கு தான் நடந்துட்டுருக்கு. ஒன்ஸ் ஆயிலை நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்லையோ அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்லையோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 10 days ஒன்ஸ் மார்னிங் சன்லைட்டில் 1 hour வச்சு எடுங்க அப்படிங்கிற அப்டேட் அடிக்கடி நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் சன்லைட்டில் ஹீட் பண்ணுறது மூலம் 3 மாதம் வரைக்கும் ஆயில் சிக்கடிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அதோட குவாலிட்டி மாறாமல் நம்ம பயன்படுத்தலாம். வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் ரெண்டுலையுமே மே மந்த் ஆர்டர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வெப்சைட் பொறுத்த வரைக்கும் எல்லாம் கிளியர். வாட்ஸ்அப்பில் 1-2 உங்களுக்கு இன்னும் மெசேஜ் ரிசீவ் பண்ணலாம். தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ரிமைண்டர் கொடுங்க. புக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹெல்தி.